வீடியோ எடுக்கிறா கொஞ்ச நேரம் கிட்ட போடா மூர்த்தியா கடையா பல்லு கடையா 4 கால் போட்டுன்னு வருது உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி இது வரைக்கும் போல மாட்டிக்கிட்டு இன்னும் எதிர்பார்க்கிறான் நல்லப்படா குத்திய அதேதான் போயில் போய் அப்படி போயிட்டு போடுறாங்க நல்லதுக்கு மட்டும் போயிட்டு அவள்தான் நீ ஜாலி ஆயிடுவ கிட்ட போட தர சேர்த்து போட்டுக்குது அவன் போயிலுக்கு சேர்த்து போட்டுக்குது முன்னாடி போய் பல்லுகள் எல்லாம் போயிடுது ஆல்ரெடி காயிலி மாமனா அம்மா மிஸ் லக்காடி மாமனா